ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அம்மாவின் கைமணத்தை ருசிக்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு இருமல் சளிக்கு ஒரு கஷாயம் எப்படி செய்யறது அப்படிங்கறது பார்க்கலாங்க. இந்த கஷாயம் குடிச்சீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு கியூர் ஆயிடும். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா இருமல், சுவாச பிரச்சனை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல தீர்வு கொடுக்கும். அதுக்கு அடுத்ததா சுக்கு. அதுல இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட் வீசிங், சுவாச கோளாறுலாம் சரி பண்ணி கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா துளசி. துளசி சளி தொல்லை, ஆஸ்துமா இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல மருந்து. அதுக்கு அடுத்ததா குருமிளகு, அத கருப்பு தங்கம்னே சொல்லுவாங்க. நெஞ்சு சளி, ஜலதோஷம், டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல கியூர் கொடுக்கும். ஃபைனலா ஆடாதொடை, அது ஆடு தொடான்னு சொல்லுவாங்க. அதுதான் மருவி ஆடாதொடன்னு ஆயிடுச்சு. இந்த ஒரு இலை போதுங்க, உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா கியூர் பண்ணி கொடுக்கும். சளி இருமலுக்கு ஒரு நல்ல மருந்து ஆடுதொடா. இப்போ என்னென்ன எவ்வளோ எடுத்துக்கணும்னு பார்க்கலாங்க. துளசி ஒரு 10ல இருந்து 12 இலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை நான் 3 இலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஆடுதொடா இலை 3 இலை எடுத்திருக்கேன். பாருங்க, இலை இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான ஹெர்ப்ஸ் எல்லாமே நம்ம வீட்டிலே வளர்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். மிளகு ஒரு 6 மிளகு எடுத்திருக்கேன். சுக்கு ஒரு 1 இன்ச் அளவு எடுத்து அதை நல்லா தட்டி வச்சிருக்கேன். 1 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு சாஸ்பேன்ல நம்ம ஒவ்வொரு இன்கிரீடியண்டா ஆட் பண்ணிக்கலாம். துளசி, அதுக்கப்புறமா வெற்றிலை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பை கிள்ளி அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்க. ஸோ அதை நான் 1 2 பிச்சு உள்ள சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் ஆடுதொடா இலைய சேர்த்துக்கலாம். அந்த இலையும் நல்லா பீசஸா நல்லா பிச்சு அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம தட்டி வச்சிருந்த சுக்கையும் உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும், அந்த அரோமா. ஃபர்ஸ்ட் இனிஷியலா சும்மா ட்ரையா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை உள்ள சேர்த்துக்கலாம். ஸோ அதை நல்லா இனிஷியலா நல்லா வதக்கி விடுங்க. எதுவுமே சேர்த்த வேண்டாம், அப்படியே ட்ரையா நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுல நான் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு சும்மா ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்திருக்கோம். இது ½ கிளாஸா வத்துற அளவுக்கு நம்ம அதை கொதிக்க விடணும். ஸோ நான் இப்போ இதை கொதிச்ச உடனே ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி அதை வத்த விட போறேன். ஆடுதொடை எல்லாம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவாங்க யூஸ்வலா. அதை ரொம்ப ரெகுலராகவும் எடுத்துக்க கூடாது. சளி ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இந்த மருந்து ஒரு 3 வேளை எடுத்துட்டீங்கன்னா நல்லா கியூர் பண்ணி கொடுத்துரும். இப்ப நல்லா 1 கிளாஸ் ½ கிளாஸ் ஆகிற அளவுக்கு அது நல்லா ரெடியூஸ் ஆயிடுச்சு. நம்ம பனங்கற்கண்டு அதை சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த பனங்கற்கண்டு சேர்த்துறதுனால அது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். பனங்கற்கண்டுமே சளிக்கு ரொம்ப நல்லது. இப்ப பாத்தீங்கன்னா இதை நாம வெது வெதுன்னு குடிக்கும் போது நம்மளுக்கு சளி நல்லா கியூர் பண்ணி கொடுக்கும். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இது குடிக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைங்களுக்கு இதுல ஒரு சங்கு அளவு நீங்க கொடுத்தீங்கனாலே நல்லா கியூர் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸ்ல எடுத்துட்டோம். பெரியவங்கன்னா ½ கிளாஸ் எடுத்துக்கோங்க ஒரு வேளைக்கு. ஸோ நம்மளோட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களை யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி.
நீங்க கண்டிப்பா அத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஏதாவது குறைகள் இருந்தா எங்ககிட்ட சொல்லுங்க. நிறைகள் இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வீடியோஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க் யூ.